சிறுவாபுரி பற்றி இதுவரை நான் கேள்விப்படாத, பார்த்து வியந்த நீல வானில் தோன்றிய மயில் மேகங்கள். எல்லா புகழும் முருகருக்கே. சிறுவாபுரி பயணம். சிறுவாபுரி பற்றி சொல்லணும்னா, ராமாயண காலத்தில், அதாவது ராமபிரானின் புதல்வர்களாகிய லவகுசன் தந்தையிடமே போர் புரிந்ததாகவும், சிறுவர்கள் இருவரும் அம்புவிட்ட இடமே சிறுவாபுரி என்று சொல்லப்படுகிறது. சிறுவாபுரி என்றாலே ஸ்ரீ பாலசுப்ரமணியர், மரகத மயில், சுவாமியோட மிராக்கிள்ஸ் இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். ஆனால் வானில் தோன்றிய வண்ண மயில் மேகம். சிறுவாபுரிக்கு முந்தின பேருந்து நிறுத்தம் ரெட்டில் என்ற பேருந்து நிறுத்தம். அந்த ரெட்டில்ஸ் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க சிறுவாபுரி போகிறதுக்கான தூரம். அந்த இடைப்பட்ட தூரத்தில் நடந்த அற்புதம் தான் நான் இப்போ சொல்ல போறது. வானில் தோன்றிய மயில் மேகங்கள். இந்த மயில் மேகங்களை பார்க்கும்போது அருணகிரிநாதரும் திருப்புகழும் தான் நினைவுக்கு வந்தது. அருணகிரிநாதர் அவ்வளோ அழகா திருப்புகள்ல சொல்லியிருப்பாரு. வள்ளி தேவானையோடு மயில் மீது அமர்ந்து முருகப்பெருமான் நீல வானிலிருந்து காட்சி கொடுப்பாரு அருணகிரிநாதருக்கு. அந்த திருப்புகழ், நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, மால் கொண்ட பேதைக்கும் மனநாரும் மாத்தங்கு தாரை தந்தருள்வாயே, வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே, வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா, நாளந்த வேதத்தின் பொருளோனே, நான் என்று மாத்தட்டும் பெருமாளே. அது போல தானே இருக்கு. நமக்கும் வானத்திலிருந்து மயில் காட்சி தருது. ஸோ நம்மளும் ஏதோ ஒரு அருள் நமக்கும் கிடைச்சிருக்குன்ற மாதிரி சந்தோஷமா இருந்தது. பயணம் முடிகிற வரைக்கும் மயில் மேகங்கள் அவ்வளோ அழகா வானில் காட்சி அளித்தது. வயல் வரப்பு என்று பசுமையா இருந்ததுங்க கிராமம். அடுத்து தாமரை குளத்துல தாமரை பூக்களை பார்க்க முடிஞ்சது. அடுத்தது கோபுரங்க. நம்ம ஸ்ரீ பாலசுப்ரமணியர் திருக்கோவில் சிறுவாபுரி. கோபுரம் சுத்திலும் கிராமத்தில் விளைந்த பழம், காய்கறின்னு ஃப்ரெஷ்ஷா கிடைக்குதுங்க. அடுத்து கோவில் உள்ள போறோம். உள்ள போனா தாகம் தீர்க்க தண்ணீர் கொடுத்தாங்க. அது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா நான் பார்த்தேன். நீண்ட பயணத்திலிருந்து வந்தவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருந்திருக்கும். தண்ணீர் கொடுத்த விஷயம் நல்ல வரவேற்பா இருந்தது. அடுத்தது சுவாமியை தரிசனம் பண்ணோம். சுவாமிக்கு ஆப்போசிட்லயே மரகத மயில பார்க்க முடியும். மரகத மயில பார்த்துட்டு கொடிமரம் ஒரு நல்ல மன அமைதியான தரிசனமா ஸ்ரீ பாலசுப்ரமணியர் காட்சி கொடுத்தார் எங்களுக்கு. ரொம்ப மன நிறைவா இருந்தது சிறுவாபுரி பயணம். பயணம் முடியும் வரை மயில் மேகங்கள் வானில் அவ்வளோ அழகா காட்சி தந்தது. நீங்க யாராவது இப்போ ரீசெண்டா சிறுவாபுரி போயிருந்து உங்களுக்கும் மயில் மேகங்கள் காட்சி தந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா புகழும் முருகருக்கே.